ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்? ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். நம்ம வேலைகளை முடிச்சுட்டு அடுத்தது நம்ம என்ன காட்ட போகிறோம்னு உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட் நம்ம வேலைகள்லாம் பார்க்கலாம். வீடியோ போடுறேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். மாடெல்லாம் இப்போ தான் வந்தது. 4 மாடு தான் இப்போ கறக்குது. இந்த 4 மாடு இப்போ கறக்க போகிறேன். இப்போது பாலை கறந்துட்டு ஃபஸ்ட்டு பாலுக்கு முன்னாடி தண்ணி காட்டிடுவேன். தண்ணி காட்டிட்டு அதுக்கப்புறம் பாலை கறப்போம். அண்ட் நான் வெளியே நான் என்ன பண்ணுறேன் உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே பாலை யூஷுவல் எல்லா டப்பாவே எடுத்து வச்சிட வேண்டியதான். இப்போ ஒன்லி 4 மாடு 4 டப்பா இருக்குது. அப்படியே லைனாக தவிடு போட்டு கறந்துடுவேன். எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிக்கிறேன் ஃபஸ்ட்டு. பயங்கரமான வெயில் அடிக்குது. ரொம்ப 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 அதிகமாகவே இருக்குது. இது வரைக்கும் பார்க்காத வெயில் கூட சொல்லலாம். ஏன்னா சுத்தமாக முடியலங்க. காலைல 11 மணிக்கெலாம் உலர்ந்து கட்டுது. அதோடு வெளியும் வர முடியல, எங்கேயும் போக முடியல. சரி ஆனால் போய் வெளியே விலாக் எடுக்கலான்னு பார்த்தா ஒன்றுமே பண்ண முடியல. இப்போ முதல்லலாம் இது பாருங்களேன், இந்த தரெல்லாம் ரொம்ப காஞ்சிருக்கா. இதெல்லாம் இந்த டைம்லாம் காயவே காயாது. நான் ஃபஸ்ட்டு காலைல கழுவுறேன்னா அந்த ஈரம் கொஞ்சம் இருக்கும். இந்த இடமே கூலிங்காக இருக்கும். இப்போ பார்த்தா இங்கேயே பயங்கரமாக அனல் அடிக்குது. ஃபேன் போட்டால் கூட அந்த ஃபேன்லேருந்து அனல் காற்று தான் வருது. வீட்டுக்குள்ளே ஏசி இல்லாமல் சுத்தமாக இருக்கவே முடியல. போட்டு ஏசி போட்டு, ஏன்னா குழந்தை இருக்குல்ல வீட்டில், அதனால் 4 தண்ணி வச்சாச்சு. எல்லாம் சாப்பிட்டு முடிக்க போகுது. நெக்ஸ்ட்டு அடுத்தது கறக்க தான் ஆரம்பிச்சிடுவேன். அது ஒரு கொஞ்ச நேரத்துலேயும் முடிச்சிடுவேன். மாடு எல்லாமே சனையாக இருக்குது. ஸோ அதனால் எல்லாமே வெளியே தான் இருக்கும். கண்ணு போகிற டைமில் தான் ஓட்டி கட்டுவேன். இப்போ 4 மாடு தான் கறக்குது. இந்த வெயில் அதுவும் பால் சுத்தமாக குறைக்கிறேன். புள்ளிங்கெல்லாம் நம்ம கண்ணுக்குட்டிங்க, நம்ம பசங்களுக்கு தோடு வச்சுட்டா வேலை முடிஞ்சுது. தண்ணி காட்டுற வேலைங்க. தவிடு வச்சிட்டோன்னா வச்சுக்கோங்களேன், அதுங்களுக்கும் வயிறு நிம்மதியாக இருக்கும். அதுக்கப்புறம் என்னோடய வேலை எனக்கும் முடிஞ்ச மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். அதனால தான் சொல்கிறேன். ஒரு வேலையாக முடிச்சாச்சு, தண்ணியும் காட்டியாச்சு. இப்போது கறக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டேன். இந்த அணைக்கூடியெல்லாம் போட்டு விட்டுதுங்க. அப்படியே வலிக்கும் பாரு காது, அந்த மாதிரி வலிக்கும். இன்றைக்கி நான் எடுக்கலைன்னா அது விடிய கால வரைக்குமே, நான் இப்போ ஒட்டிட்டு போயிட்டேன், அது விடிய கால வரைக்குமே அப்படியே தான் இருக்கும். பொறுமையாக சாப்பிட்டுட்டு இருக்கேன் ஆண்டி. ஓகே, நம்ம போய் கறக்கிற வேலையை முடிச்சுட்டு ஒரு வழியாக கறந்து முடிச்சாச்சு. எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். பால்லாம் ரெடி பண்ணிட்டேன். கண்ணுட்டி குடிச்சிட்டு இருக்கு பால், சும்மா லைட்டாக. ரொம்பலாம் விட மாட்டேன், ஏன்னா தவிடு சாப்பிடுதில்ல, அதுவே போதும். அது உங்களுக்கு தவிடு வைக்க சாப்பிட்றதுனால. நம்ம சண்முகம், இவர் சண்முக தம்பி. முடித்தோடனே இன்னொரு 30 செகண்ட் தான் மேக்ஸிமம், அப்புறம் கட்டிட வேண்டியது. பாலை ஊற்றிட்டு நம்ம வேலையை ஆரம்பிச்சிடலாம். எங்கே வெளியே போகிற வேலை. வெளியே போகும்போது உங்களுக்கு மிச்சதெல்லாம் காட்டுறேன். ரெடி ஆகிட்டு ஜாலியாக வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோங்க. கிளம்பி கொஞ்ச நேரத்துலேயே மிக அதிர்ச்சியான சம்பவங்கள்லாம் நடந்தது. சரி, வண்டியில் பெட்ரோல் இல்லையே, பெட்ரோல் போட்டுட்டு போயிடலாம் ஃபஸ்ட்டு சொல்லிட்டு நேராக எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க பெட்ரோல் பங்க் போன அடுத்த செகண்டே ஆக்சிலேட்டர் கேபிள் கட் ஆகிடுச்சுங்க. என்னென்னு தெரியல, ஏன்னாரமாக தெரியல. வெளியே போகும்போது எதனா ஒரு பெரிய சம்பவம் நடக்குது. நாங்கள் அப்புறம் என்ன பண்ணோன்னா, எங்கள் வீட்டு பக்கத்துலேயே பஸ் ஸ்டாண்டு இருக்குது. ஸோ பஸ் ஏறிட்டு உடனே கிளம்பிட்டோம். ரேப்பிடோ போட்டு பார்த்தோம், ஒன்றும் வரல. ஸோ வெயிட் பண்ண டைம் இல்லை சொல்லிட்டு உடனே பஸ் ஏறி நாங்கள் போக வேண்டிய இடத்துக்கு போனோம். எங்கே போனோம்னா, நாங்கள் சேலூர் இருக்க ஸ்டூடியோ தாங்க போனோம். அது ஆக்சுவலாக நாங்கள் மந்த்லி போயிட்டுருக்க ஷாப் தான் அது. ரொம்பவும் நல்லா சூப்பராகவும் இருக்கும். ரேட்டும் நல்லா எல்லாமே ரேட்டு கம்மி தாங்க. குழந்தைங்க பொருட்கள், மென்ஸ் டிஷர்ட்ஸ், ட்ரெஸ்ஸஸ், ஷூஸ் எல்லாமே ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ். சென்ட்டு, பர்ஃப்யூம்ஸ் எல்லாமே ரேட் ரொம்ப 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 கம்மியாக இருக்கும். நாங்கள் அதனால தாங்க அடிக்கடி போவோம். அண்டு பாப்பா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டே வந்தால். இதுதான் அந்த ஸ்டூடியோ, சேலூரில் இருக்குது. அண்டு போன உடனே நாங்கள் மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்க மென்ஸ் செஷன் அண்ட் கிட்ஸ் செஷன் தான் போனோம். கிட்ஸ் செஷனில் பார்த்துருந்தோம். நல்லா சூப்பராக இருந்துச்சு. புது கலெக்ஷன்ஸ்லாம் இருந்தது. பாப்பாவுக்கு ஒரு டிஷர்ட்டு, ஒரு பேண்ட் எடுத்தோம். அண்டு கீழே இறங்கினோடனே போயிட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ஷூஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. ஆனால் சைஸ் தான் கிடச்சிருந்தால் கண்டிப்பாக வாங்கியிருப்போம். அண்டு ஃபுல்லாக எங்கள் ஒய்ஃப் பார்த்துட்டே இருந்தாங்க. எல்லாமே அவள் சைஸ் கிடைக்குதா இல்லையான்னு பார்த்துட்டே இருந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கு தேவையான நெயில் பாலிஷ் எல்லாம் அவங்க செலக்ட் பண்ணி வாங்கினாங்க.
நானும் போயிட்டு எனக்கான தேவையான ஒரு பாடி ஸ்ப்ரே ஒன்று வாங்கினேன். புது ஃப்ளேவரில் வந்துருந்துச்சு. நான் ஆக்சுவலாக வாங்கிட்டேன். ஜஸ்ட் 99 ருபீஸ் தான். அண்ட் வரும்போதெல்லாம் ஒரு சென்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஓலாட்டை போட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க. ஒன்றும் பெருசாலாம் வாங்கலை. 2 பர்ஃப்யூம் ஒன்று குட்டியாக வரும், 75 ருபீஸ்னு வரும். அது 2 வாங்கினேன். அண்டு 2 பாடி ஸ்ப்ரே ஒன்று வாங்கினோம். ஒன்று என் ஒய்ஃபுக்கு, ஒன்று எனக்கு. அப்புறம் பாப்பாவுக்கு வந்து ஒரு டிஷர்ட், ஒரு பேண்ட்டு. அண்டு இந்த அளவுக்கு பெரிய எக்ஸ்பென்சிவ்க்கெலாம் எதுவும் ஒன்று வாங்கலை, பெருசாகவும் வாங்கலை. இது மட்டும் தான் வாங்கினா. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஆனால் இன்றைக்கி நாங்கள் பார்க்கும்போது மட்டும் பெருசாக புதுசாக வந்த மாதிரி நல்லா பழைய கலெக்ஷன்ஸ் மாதிரி தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் மந்த் ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட் மந்த் போய் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அண்டு அவ்வளோதான் இந்த வீடியோங்க. பெருசாக வரும்போது வீடியோலாம் எதுவும் எடுக்கல, அதனால தான் இப்படி முடிக்கிறேன். அண்டு வண்டியில் போகிறது ஒரு வாட்டி எனக்கு எதனா ஒரு சம்பவம் நடந்துட்டு தான் இருக்குது. வண்டி எடுக்கும் போதெல்லாம் அதுவும் ஃபேமிலியாக போகும்போது தான். அண்டு மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அண்ட் பை ஃப்ரம் அரவிந்த்.